ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க நம்ம கிச்சன் பார்க்க போகலாம். வாங்க போகலாம். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நியூ கிரியேஷன் 2155 சேனல் மூலமாக உங்களை மறுபடியும் நான் மீட் பண்ணுற ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 2020 கிச்சன் ரூலில் கவுண்டிங் நம்பர் 8 பார்க்க போகிறோம். யார் கிச்சன்ட்டு நம்ம அங்கே போய் பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு திருக்குறள் சொல்லிடுறேன். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லதே அன்றே மறப்பது நன்று. இதோடைய கருப்பொருள் வந்து என்னதுன்னா, ஒருத்தவங்க நம்மளுக்கு நிறைய உதவிகள் செஞ்சுருப்பாங்க, நிறைய நன்மைகள் செஞ்சுருப்பாங்க. அது மறக்கிறது அது ஒரு தப்பான விஷயம், அது நல்லதல்ல. ஆனால் அவங்க நமக்கு செய்த ஒரு கெட்டதை, தீமையை அக்கணமே மறப்பது ரொம்ப நல்லது. அதுதான் இதோடைய அர்த்தம். வாங்க நம்ம 2020 கிச்சன் ரூலில் கவுண்டிங் நம்பர் 8 பார்க்க போகலாம். இப்போ சரி, ஆண்டியை பார்க்கலாமா? ஆண்டி கிட்டே நம்ம கிச்சன் டூர் காட்ட சொல்லலாம். ஆண்டி பேசலாம். ஆண்டி, எங்கள் வியூவர்ஸ்க்காக உங்கள் கிச்சன் டூர் காட்டுறீங்களா ஆண்டி? ஆண்டி உங்கள் பேரை உங்கள் வாயாலே நீங்கள் சொல்லிடுங்க ஆண்டி. அவங்களுக்கெல்லாம் என் பேர் நிலவழகி. ஆண்டி பேர் இளவழகி. மேடம் மேலே கேஸ் வச்சுருக்கேன். கேஸு சாப்பாடு செய்யறதுக்கு இதெல்லாம் வச்சுருக்கேன். இங்கே பக்கத்தில் இந்த கத்திங்க, இந்த அடுப்பு எண்ணெய் மட்டும்லாம் இங்கே வச்சுருக்கேன். இங்கே பக்கத்தில் சாமான் பாத்திரம் கழுவி கருப்பேன். இதெல்லாம் கஷ்டமாக இருக்கிறது. இதெல்லாம் ஆண்டி இப்போ எண்ணெய் வந்து நீங்கள் அதில் தான் ஸ்டோர் பண்ணுவீங்க என்ன ஆண்டி? ஸ்டீலில் வாங்கி எத்தனை வருஷம் ஆகுது ஆண்டி? அது வாங்கி ஒரு 30 வருஷம். 30 வருஷம் ஆகுதா? அப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆகும்போது கொடுத்துருப்பாங்க என்ன ஆண்டி? 30 வருஷமாக அப்படி தான் யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். அடுத்தது இங்க பாருங்க, அதாவது புடவை நமக்கு ட்ரெஸ் பாக்ஸ் வரும்ல, அதுதான் பாக்ஸா யூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எவ்வளோ ஒரு சூப்பரான ஐடியா. அது எண்ணெய் காரெல்லாம் போட்டு படும்போது பிசு பிசு வரும். கூட பிசு பிசு வரோம்னா அந்த அட்டை பாக்ஸாக வந்துருச்சு. நான் இந்த பாத்திரம்லாம் கழுவி, இந்த தோசை கழுவி இங்கே டிஸ்டர்பாக இருக்கும் போதுன்னு கழுவி இந்த இடத்துல வச்சுருக்கேன். அப்புறம் என்ன செய்ய, கரண்டியெல்லாம் இங்கே மாட்டி வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் நூல் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு அடியில் இருக்க பாக்ஸு அது சாம்பிள் நூல் போட்டு வச்சுருக்கோம். இந்த பாத்திரம்லாம் யூஸ் பண்ணல நாங்கள், அது கொஞ்சம் ஷோவாக இருக்கணும்னு வச்சுருக்கோம். தட்டெல்லாம் கவுத்து வச்சுருக்கோம். சாப்பிட்ற பிளேட்டுங்க, இங்கே சின்ன சின்ன டம்ளருங்க, இந்த கரண்டியெல்லாம் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கோம். இந்த பாத்திரம்லாம் சொம்பெல்லாம் கவுத்து வச்சுருக்கோம். டிஃபன் பாக்ஸுங்க எல்லாம் கவுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் மாவெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம். மாவு மிளகாத்தூள் இதெல்லாம் வச்சுருக்கோம். மாவெல்லாம் கீரை தண்ணிங்க, சமைக்கிற தண்ணிலாம் இங்கே வச்சுருக்கோம். இது பால் பாத்திரம்லாம் தனியாக கவுத்து வச்சுருக்கோம். பால் பாத்திரம் இதெல்லாம் இது அது எண்ணெய் ஊற்றி வைக்கிறதுக்கு சின்ன கிண்ணம் மாதிரி வச்சுருக்கோம். இங்கே மசாலா பொருளுங்க வச்சுருக்கோம். இது மசாலா பாக்ஸுங்க, இது புளி மிளகாத்தூள் எல்லாம் போட்டு வச்சுருக்கோம். சக்கரைலாம் அம்மா கொடுத்த மிக்சி, இது நல்லா யூஸ் ஆகுது. நல்லா அரைக்க முடியும். இது பூண்டு வெங்காயம்லாம் இந்த பாக்ஸில் போட்டு வச்சுருக்கோம். இது பருப்பெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். பருப்பு அந்த அப்பளம் போட்டு வைக்கிறோம். இந்த பாத்திரம் தனியாக வச்சுருக்கோம். இது கடாயிங்க யூஸ் பண்ணுற பொருள், அதுக்கு அது தனியாக வச்சுருக்கோம். இது அரிசி, நாட்டு அரிசி போட்டு வச்சுருக்கோம். அது பச்சை அரிசி, அது பிஸ்கெட்லாம் பசங்க போட்டு வச்சுருக்கோம் பாக்ஸில். இது அப்புறம் இது வந்து ஃபங்க்ஷனில் எல்லாம் ஃப்ரைட் கிரைட் வச்சா அதுக்கு சாப்பாடு செய்வோம். சிலிண்டர் இது இப்போ வச்சுருக்கோம். இது காலி ஆகிட்டோன்னே இன்னொரு சிலிண்டர் மாற்றிருக்கோம். காலியாக இருக்குது, புக் பண்ணி வேறு சிலிண்டர் வாங்குவோம்.
சொல்லுமா இது ஆப்பக்கடை ஆப்பம் சொல்லுக்கு இது இந்த சின்ன தோசைக்கு வந்து தோசை சுட்டால் சரியாக வராதுன்ட்டு இது மீன் மரம் கொடுத்துருக்கு மீன் கருவெல்லாம் இதில் வரணும் இந்த மரம்லாம் அரிசி போடுங்க அந்த காலத்துக்கு சரி இது வந்து இந்த பிளாஸ்டிக்லாம் நான் யூஸ் பண்ணுறதுக்கு அதனால இந்த மரத்துலேயும் அரிசி போடுங்க இது நல்லா அரிசியெல்லாம் குறைக்கிறதுக்கு நெய்யெல்லாம் எடுக்க நல்லா வாட்டமாக இருக்கும். இது வந்து இந்த செபஸ்டியார் திருவிழா வந்து அப்போ வாங்கினது 3 வருஷம் ஆகுது இது வாங்கி. 2 முறமும் 100 ரூபாய்க்கு வாங்கணும். இதை மேலே இந்த ஸ்டாப்பு காலியாக இருக்கும். இதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுறது அந்த பாத்திரம்லாம் எவ்வளோவா வாங்கலை. அவங்களுக்கு யூஸ் பண்ணுறது மட்டும் வாங்கி இது அரிசி ஜடிக்கிறது நொய் தனியாக வந்துடும் அரிசி தனியாக வந்துடும். அதனால இந்த ஜகாடை வச்சுருக்கோம். அருவாமனை மீன் ஆயிடும் அதை வச்சுக்கோம். மீன் ஆயிரத்துக்கு இந்த அருவாமனை வச்சுருக்கோம். இது சப்பாத்தி கட்டை சப்பாத்தி விட்டுறதுக்கு இந்த கட்டை வச்சுருக்கோம். இது பணியார கடை பணியாரம் சொன்னோன்னா இந்த கடாயில் சொல்லுவோம். ஆண்டி ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் உங்களுக்கு. எங்களுக்கு கிச்சன் டூர் 2020 கிச்சன் டூரில் உங்கள் கிச்சனும் எங்களுக்கு காட்டினதுக்காக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஆண்டி. இங்கே பாருங்கள் இந்த எனக்கு என்ன ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு. நம்ம கிளாஸில் வாங்கி இப்போ யூஸ் பண்ணுறோம். எல்லாமே இப்போ கிளாஸில் தான் நம்ம வாங்கி இப்போ ஸ்டோர் பண்ணுறோம். ஆனால் இது வாங்கியே 30 வருஷம் ஆகுதான் ஆண்டிக்கு அவங்க வீட்டில் கொடுத்ததா மேரேஜ் அப்போ. அடுத்தது இந்த பேப்பர் நம்மளுக்கு ட்ரெஸ் வாங்க தரும்போது அட்டையில் யூஸ் பண்ணுறது இது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அப்புறமா இங்கே பாருங்கள் ஃபஸ்ட்டு அதாவது ரொம்ப நாளுக்கு முன்னாடியெல்லாம் எங்கேயுமே மாடலர் கிச்சன் கிடையாது. இது நார்மல் கிச்சன் தான். ஒரு செல்ஃப் தான் இருக்குது. அப்போ பாருங்களேன் ஒரு சின்ன ஒரு மரக்கட்டை தாங்க. அதாவது மூங்கியில் ஒரு பிளேட் மாதிரி வரும் பாருங்க. அந்த மூங்கில செவுத்தில் ஒட்டி வச்சுருக்காங்க. அதில் தான் இப்போ ஆணி அடித்து இதில் தொங்க விட்ருக்காங்க. இது நம்ம கரண்டி தொங்க விட்றதுக்காக தனியாக ஒரு ஸ்டாண்ட் இருக்குமே அது கிடையாது. அடுத்தது இது ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. அடுத்தது இந்த குட்டி எண்ணெய் ஊற்றுறது இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது அழகாக இருக்குது. இந்த முறம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா எங்கள் வீட்டில் கூட இருந்துச்சு, முறம் பிஞ்சு போயிடுச்சு. இது பார்த்தோன்னே வாங்கணுன்னு நான் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். நான் கண்டிப்பாக வாங்கிடுவேன். இந்த முறம்லாம் இப்போ இல்லவே இல்லைங்க. எல்லாமே பிளாஸ்டிக்கில் வந்துச்சு. இந்த தொழில் செய்கிறவங்க எல்லாருமே அப்போ நிறைய பேர் சேல்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ இதுவே ரொம்ப ரேராக தான் இருக்குது. இதுவும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுவரை பொறுமையாக இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தவங்க அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகள். கிச்சன் 2020 கிச்சனில் இது கவுண்டிங் நம்பர் 8. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய்.